இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ரசமலாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வந்து 1 லிட்டர் பால் எடுத்துக்கணும். அதில் அடுப்பில் நம்ம ஆன் பண்ணி அதை கொஞ்சம் அது பொங்குற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணிட்டுக்கணும். பொங்கினதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து அதை சிம்மில் போடாமல் அதை வெளியே எடுத்து வச்சுட்டு, பாத்திரத்தோட பாலோட வெளியே எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, லெமன் ஒரு லெமன் எடுத்துக்கணும். ஒரு லெமனும் அந்த பாலையும் வச்சுட்டு லெமனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். இப்படி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி, இப்படி நான் இப்போ காமிப்பேன் பாருங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டுவேன். அப்போ தான் கரெக்டான அளவில் அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும். கெட்டு போகிறது நல்லா அது மாதிரி ஒரு திரியாயிரும். அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக லெமனை ஊற்றி அதை லெமனை கொஞ்சம் ஊற்றி அந்த பாலில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினோம்னா நல்லா தெரிஞ்சிடும். பாருங்களேன், நீங்கள் வேணால் பாருங்களேன், நல்லா தெரிஞ்சு நம்மளுக்கு கொஞ்சம் கட்டி கட்டியாக வரும். அப்போ தான் நாளைக்கு நல்லா இருக்கும். அதை இருக்கவும் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு எல்லாமே அதை இருத்துடணும் ஃபஸ்ட்டு. நல்லா நான் பசும்பால் எடுத்துருக்கேன். அதனால தான் கொஞ்சம் அடையும். வேறு ஒன்றும் இல்லை. பசும்பால்லையும் பண்ணலாம், நார்மல் பால்லையும் பண்ணலாம். ஒன்றும் தப்பு கிடையாது தான். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது மாதிரி இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு பண்ணும்போது நல்லா பிசையும் போது ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு திரியாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை இருக்கணும். இருத்து அந்த பாலோட இதை மட்டும் எடுத்துகிட்டு தண்ணியை அவ்வளோதான், அது வேஸ்ட்டு. பால் இதுதான் நமக்கு வேணும். அதை நல்லா இருத்துடணும். இருத்துட்டு அதை தனியாக துணியில் புழிஞ்சு வச்சுக்கணும். அப்படியே தனியாக நல்லா இருத்துடணும். அதை தண்ணியை கீழே ஊற்றிட்டு இன்னொரு டைம் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலசணும். ஏன்னா லெமனோட இது இருக்கும், அதில் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதனால நல்லா பச்சை தண்ணியில் கூலிங்கான தண்ணியில் அலசி நீட்டாக வச்சிடணும். நீட்டாக வச்சுட்டு இந்த மாதிரி துணியில் புழிஞ்சு வச்சிடணும். ஒரு 1/2 hour கழிச்சு திரும்ப எடுக்கணும். 1/2 hour கழிச்சு எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புழிஞ்சிடணும். நல்லா புழிஞ்சிட்டு 1/2 hour கழிச்சு எடுத்து அதை நல்லா பிசையணும். நீங்கள் காட்டுறேன் எப்படி பிசையிறதுன்னு நான் காட்டுறேன். ஒரு 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். 1/2 மணி நேரம் கழிச்சு இது மாதிரி நல்லா பிசையணும். நல்லா மாவாக பிசைஞ்சிடணும். நல்லா கொலக்கட்டை மாவு நம்ம எப்படி பிசையுமோ அது மாதிரி பிசையணும். அதை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி நல்லா கட்டியாக மாவு, கொலக்கட்டை மாவு எப்படி இருக்கும் அது மாதிரி பிசைஞ்சு உருண்டையாக உருட்டணும். அவ்வளோதான். பண்ணானா போதும். பிசைஞ்சிட்டோமா, உருண்டையாக உருட்டிட்டு தண்ணி தனியாக கொதிக்க வச்சு அதில் சுகர் போட்டு, 1 கப் சுகர் எடுத்து அதில் 4 கப் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அதை கொதிக்கும்போது இந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து போடணும். எடுத்து போட்டுட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா அதில் சீனி பாகுள்ள நல்லா ஊறிடும். ஆமாம், அது நல்லா கொஞ்சம் நல்லாவே ஊறிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து பார்க்கணும். நல்லா பாருங்கள், நல்லா கொதிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். 10 நிமிஷம் பாருங்கள் நான் எப்படி கொதிக்க வைக்கிறேன். பாதாம், பிஸ்தா, ஃபுட் கலர், எல்லோ கலர், சீனி, அதிகமான சீனி போட்டு கொதிக்க வச்சிடணும். அப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம செஞ்சுருக்க பால்ஸ், சுகர் சிரப்பில் போட்டு வச்சுருக்கோம். அந்த பால்ஸ் எல்லாம் எடுத்து உள்ளே தூக்கி போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ரசமலாய் கேக் ரெடி ஆகிடும். 1 மணி நேரம் கழிச்சு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா ரசமலாய் கேக் ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் நிறையா வீடியோ வரும். எல்லாருமே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ அடுத்தடுத்து நிறையா வீடியோ போடுவோம். டெய்லி வீடியோ போடுவோம். எல்லாருமே வாட்ச் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாருங்கள் உங்களுக்கு ஃபைனலாக என்னென்ன கிடச்சிருக்கு. பாய்.
பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.